சம்மர்ல 50 டிகிரிக்கும் மேல அதிகமான டெம்பரேச்சர்ல இருக்க துபாயில எப்படி வெள்ளம் வந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியுமா? ரீசெண்டா ஏப்ரல் 16 அன்னைக்கு புயலோட தாக்கத்தினால பயங்கரமான வெள்ளம் துபாய் அண்ட் UAE ரீஜியன்ஸ் சூழ்ந்து இருக்கு. UAEயோட கிளவுட் சீடிங் எக்ஸ்பெரிமெண்ட் தான் இதுக்கெல்லாம் காரணம்னு சொல்லப்படுது. ஆனாலும் இந்த கிளவுட் சீடிங் அண்ட் சடனா உருவான கிளைமேட் சேஞ்ச் தான் இந்த வெள்ளத்துக்கு முக்கியமான காரணம்னு வச்சு பார்த்தா துபாய் அண்ட் UAE கிளவுட் சீடிங் எக்ஸ்பெரிமெண்ட்டை பல வருஷங்களா பண்ணிட்டு வராங்க. வெதர் கண்டிஷன்ஸ் ஆப்டா இருக்கப்போ மேகங்களுக்கு கீழே ஏரோப்ளேன்ஸ் பறக்க விடுவாங்க. அந்த பிளேன்ஸ் மேகத்துக்குள்ள சால்ட்ஸ், அதாவது சோடியம் இல்லனா பொட்டாசியம் குளோரைட ரிலீஸ் பண்ணும். அந்த சால்ட்ஸ் மழைய வர வைக்கும். இதோட விளைவா இப்போ ஒரு வருஷத்துக்கு பெய்ய வேண்டிய மழைய ஒரு நாள்ல பெய்ய வச்சுட்டாங்க. இந்த வெள்ளத்தை தாங்கிறதுக்கான இன்ஃப்ராஸ்ட்ரக்சரும் துபாயில கிடையாது. சோ வரலாறு காணாத அளவுக்கு வெள்ளத்துல ஒட்டகங்கள், கட்டிடங்கள்னு தாறுமாற மூழ்கி இருக்கு. பட் இதை கரெக்டா பண்ணா ஃபியூச்சர்ல பல வருஷமா ட்ரை ஆகி கிடக்கிற பாலைவனங்கள் எல்லாமே பசுமையா மாற இந்த டெக்னிக் வழிவகுக்கும்னு நம்பலாம்.